Hey everyone, welcome back to the channel. This is Soumya from Book Feast. Motivation is the key to success, peace and happy life. இன்றைக்கி நம்மளோட மோட்டிவேஷ்னல் மாரல் ஸ்டோரி ரிவ்யூவில் என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா தி ஏப்ஸ், தி க்ளோவார்ம் அண்ட் தி பேர்ட். குரூப் ஆஃப் ஏப்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா மலையடிவாரத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த மலையில் விளையக்கூடிய பொருளான ஃப்ரூட்ஸையும் ஹர்ப்ஸையும் தான் தங்களுடைய உணவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. வின்டர் சீசன் வந்தாச்சு. இப்போ ரொம்ப சில்லுன்னு இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. சரி, நம்ம போய் எங்கேயா ஃபயரை தேடலாம், சாப்பாடுக்கு தேடலாம், ஒரு வீடுக்கு தேடலான்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்காங்க. அப்போ ஒன் ஆஃப் தி ஏப்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இங்கே வாங்க, இந்த இடத்துல ஃபயர் இருக்குது, எல்லோரும் உட்டெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுது. கூப்பிட்ட உடனே எல்லாரும் போகிறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிறது க்ளோவார்ம். ஸோ இந்த இடத்த பார்த்தோன்னே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த இடத்துல உட்டெல்லாம் அடுக்கி வச்சுட்டு சுற்றி உட்காந்துருக்காங்க. இவங்க உட்காந்துருக்கத மரத்தில் ஒரு பறவை பார்க்குது. இந்த பறவை இவங்களை கூப்பிட்டு, இது வந்து என்றைக்குமே எரியாது, நீங்கள் இந்த வேர்ல்டு அழியிற வரைக்கும் இங்கே உட்காந்துருந்தா கூட நீங்கள் வச்சுருக்க உட்டெல்லாம் என்றைக்குமே வந்து ஃபயர் ஆகாது. ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்கிறது வந்து நெருப்புக்கிட்ட இல்லை, இது வந்து ஒரு பூச்சி அப்படின்றத சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இது தன்னுடைய வாலில் ஃபயர் தான் வச்சுருக்கு, எனக்கு தெரியும், இதுலேருந்து ஸ்பார்க் வரும் அப்படின்னு ஒன் ஆஃப் தி ஏப்ஸ் வந்து சொல்லுது. இல்லைன்னு திருப்பி இந்த பேர்டும் ஆர்கியூ பண்ணுது. இது பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சு இந்த பேர்டை வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பீஸாக வந்து கொண்டு போட்டுடுறாங்க. ஸோ இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு மாரல் என்ன அப்படின்னா, தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நம்ம எப்பயுமே ஆர்கியூ பண்ணி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. Hope the video is useful for you in one or the other way. Have an optimistic life with full of success. Thank you for watching our video. Please do like, share, comment and subscribe our channel to get further more updates.